சரவணபவம் சேனலுக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்டேட் வர மாதிரி பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்டிகுலர் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கீழே அந்த ஹேண்ட் சிம்பிள் இருக்கும், லைக் சிம்பிள், அந்த லைக் சிம்பிளை கிளிக் பண்ணி லைக் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒரு உற்சாகமாக இருக்கும். வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். என்ன பதிவு அப்படின்னு கேட்டால், பரிகாரங்கள் பலவிதம், பலவிதமான பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்கள்லாம் எப்படி செயல்படுது, பரிகாரங்களை எப்படி பயன்படுத்தணும், எப்படி கேட்டு வாங்கணும் ஒரு ஜோசியர்கிட்ட அப்படிங்கிறத இந்த பதிவு. இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போ என்ன செய்வாங்கன்னா, முதல்ல செய்ய வேண்டியது ஒரு மருத்துவரோ ஒரு செவிலியரோ அல்லது மருத்துவம் தெரிந்த ஒருத்தரோ அல்லது வீட்டில் உள்ள ஒரு பெரியவங்களை என்ன செய்வாங்கன்னா, முதல்ல அவங்களுக்கு முதல் உதவி செய்வாங்க, ஃபஸ்ட் எய்ட் பண்ணுவாங்க. அது எப்படின்னா, அவங்கள அப்போதைக்கே ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படாமல் தற்காத்து கொள்வது, அதுக்கப்புறம் அவங்களை கொண்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கறது அல்லது ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. அதுதான் அந்த ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறது. அதே போல் ஜோதிடத்துலையும் என்னென்னா, நீங்கள் அப்பப்போ ஒரு ஜோதிடரை போய் நீங்கள் பார்க்க, குடும்ப ஜோதிடையோ இல்லை ஒரு ₹100, ₹200, ₹500, ₹1000 வாங்கக்கூடிய ஜோதிடத்தை கொண்டு போய் நீங்கள் காமிச்சிங்க என்ன செய்வார்னா, அவர் முதல்ல பார்க்க வேண்டியது உங்களை பார்ப்பார், உங்களுடைய குண இயல்பில் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பார். அதை பார்த்துட்டு உங்களுடைய கட்டங்களை பார்ப்பார். கட்டங்களை பெருசாக எடுத்துக்க மாட்டார். அந்த கட்டங்களை மையமாக ராசியை மட்டும் வச்சுக்கிட்டு அப்போதைக்கு என்ன கோல்சார கிரகங்கள் இருக்கோ அந்த கோல்சார கிரகங்களில் பிரதான கிரகமான சனி, குரு, ராகு, கேது அதை மட்டும் பார்த்துட்டு அதை மட்டும் வச்சு ஒரு கணக்கு போட்டுட்டு ஒரு பரிகாரத்தை கொடுப்பார். இதை நீங்கள் செய்யுங்க, இந்த கோயிலில் போய் விளக்கு போடுங்க அல்லது இது மாதிரி நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு 3 மாதத்துக்கு அப்புறம் சரியாக போகும், 6 மாதம் சரியாக போகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அதுதான் அந்த ஃபஸ்ட் எய்டு பரிகாரம். இந்த ஃபஸ்ட் எய்டு பரிகாரங்கிறது என்னென்னா, அந்த கோல்சார கிரக சுழற்சியில் கொஞ்ச நாளைக்கு உங்களை தாக்கு பிடிக்க வைக்கமே தவிர அது உங்களுடைய கஷ்டங்களுக்கு நிரந்தர தீர்வாக இருக்காது. அப்போ கஷ்டங்களுக்கு நிரந்தர தீர்வாக இருக்கணும்னா அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறதுன்னு கேட்டால், அதுதான் அடுத்தாப்பில் இந்த அதே எக்ஸாம்பிள் தான் நம்ம போகணும். இப்போ உடம்பு சரியில்லாமல் போயிடுது, ஹாஸ்பிட்டலில் ஒருத்தரை கொண்டு போய் சேர்க்குறோம், ஒரு கிரிட்டிக்கலாக ஒருத்தர் இருக்காரை கொண்டு போய் சேர்க்குறோம், திடீர்னு பெருசாக உடம்புக்கு வந்துருச்சு, கொண்டு போய் சேர்க்குறோம்னா அப்போ டாக்டர் பார்த்து என்ன செய்வார் அப்படின்னா, அவரை கொண்டு போய் நேராக கொண்டு போய் எல்லா டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு ஐசியூவில் கொண்டு போடுவாங்க. ஸோ அந்த ஐசியூ அப்படிங்கிறது இன்டென்சிவ் கேர் யூனிட். அப்படியே ஒவ்வொரு மணித்துளியிலையும் அவரை கவனித்து உடல்நிலை எப்படி இருக்குன்னு கவனித்து அதுக்கேற்ற மாதிரி மருந்து மாத்திரைகள் கொடுத்து தேவைப்பட்டால் அவர் ஆப்ரேஷனுக்கு பரிந்துரை பண்ணிவிட்டு அவரை காப்பாற்றி ஜென்ரல் வார்டுக்கு கொண்டு போடுவாங்க. அப்போ அந்த ஐசியூலேருந்து கொண்டு ஜென்ரல் வார்டுக்கு போடுறது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அடுத்த நிலை பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அந்த கோல்சார கிரக சுழற்சியும் பார்த்துக்குவாங்க, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்களையும் பார்ப்பாங்க. கட்டங்களையும் பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய மெயினாக அவங்க எடுக்கிறது தசா புத்தியை மட்டும் எடுத்துக்குவாங்க. என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தர மாதிரி சில பேர் பார்ப்பாங்க. பெரும்பாலும் அந்தரம் யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ தசா புத்தி அந்தரம் 3ஐயும் வச்சு பார்த்துட்டு ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு கோல்சாரத்தை பார்த்துட்டு ஒரு பரிகாரத்தை கொடுத்தாங்கன்னா, அவங்க துல்லியமாக உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை அல்லது நீங்கள் இந்த பிரச்சனையை சொல்லுறீங்க, இந்த பிரச்சனை சரியாக போகணும்னா இதை நீங்கள் செய்யுங்க அல்லது இந்த மாதிரி ஒரு ஹோமம் பண்ணுங்கள் அல்லது பெரும்பாலும் அந்த ஹோமம்லாம் நான் சஜஸ்ட் பண்ணது கிடையாது. செலவு இல்லாத பரிகாரம் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் இந்த பட்டியலில் கோயிலுக்கு இந்த மாதிரி முறையில் போய் நீங்கள் வழிபடுங்க அல்லது இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சரியாக போகும்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி பரிகாரம் தான் ஒரு ஐசியூவில் சேர்க்குற மாதிரியான ஒரு பரிகாரம். இதுக்கு மேலே உள்ள பரிகாரம் தான் இந்த சூட்சும பரிகாரம் நான் கொடுத்துட்ருக்கிறது. அது என்ன அப்படின்னா, அதே உதாரணம் தான். ஒருத்தரை ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிடுச்சு, வாழ்க்கையே சிக்கலாக போயிடுச்சு, அவர் ரொம்ப தடுமாறிட்டு இருக்காரு, பிழைப்பார மாட்டாருங்கிற மாதிரி அவருடைய வாழ்க்கை இருக்குது. நான் உயிரை சொல்லலை, அவருடைய பொருளாதார நிலைமை மற்ற விஷயங்கள் எல்லாம் அப்படி இருக்குது, வேலை உத்தியோகம்னு அப்படி இருக்குது. அப்போ அவரை காப்பாற்றியே திருணும், அவருக்கு நல்ல ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான பரிகாரம் தான். அந்த மருத்துவமனையில் கொண்டு போய் ஒருத்தர் சேர்க்குறாங்கன்னா, அந்த ஐசியூக்கு மேலே ஒன்று இருக்கும், அதான் இப்போ ரொம்ப ஃபேமஸ் எல்லா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் கிரிட்டிக்கல் கேர் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஐசியூக்கு மேம்பட்டது கிரிட்டிக்கல் கேர் யூனிட். அவரை எந்திரங்களோட பிணைச்சு போட்டு தொடர்ந்து இந்த செவிலியர் டாக்டர்களை கவனிச்சிட்டே இருந்துட்டு, டாக்டர்ஸ் மணிக்கு ஒருத்தர் ரவுண்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்து அவரோட உடனே கவனிச்சிக்கிட்டே இருப்பாங்க. கவனிச்சிக்கிட்டே ரொம்ப காஸ்ட்லியான ட்ரீட்மெண்ட் அது. அவரை வெளியே கொண்டு காப்பாற்றி கொண்டு கொடுத்துருவாங்க இல்லையா. அது மாதிரி ஒரு பரிகாரங்கள் இந்த இப்போ என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஜோதிடராக ஒரு சூட்சுமமான பரிகாரத்தை கொடுக்கும்போது அந்த கிரகங்கள் ஒவ்வொரு மணித்துளிலும் அங்கே எப்படி இவருடைய ஜாதகத்தில் எம்ப்ளாய் ஆகுது, அது கோல்சாரமாக இருக்கலாம், தசாபுத்தியாக இருக்கலாம், பாவக பலன் தரக்கூடிய கிரகங்களாக இருக்கலாம், இதெல்லாம் சூட்சுமமான முறையில் அல்லது சுபத்துவமான முறையில் அல்லது அபசுபத்துவமான முறையில் இதெல்லாம் எப்படி அங்கே பின்னி பிணைந்து
செயல்படுது. அப்படி பின்னி செயல்படும்போது இதில் போய் நம்ம எதை உருவினோம்னா, எதை கொடுத்தோம்னா கரெக்டான பரிகாரமாக இருக்கும், எதை செஞ்சால் எது வந்து அந்த அடிநாதமான பிரச்சனையோ அதை அடியோடு எது தீர்க்குமோ அந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை கொடுக்கறது தான் அந்த சூட்சும பரிகாரம் அப்படிங்கிறது. இது வந்து ரொம்ப நுட்பமாக ஒருத்தரோட ஜாதகத்தை ஆராயணும். அப்படி நுட்பமாக ஒருத்தர் ஜாதகத்தை ஆராய்கிறதுக்கு அந்த யார் ஜோதிடரோ அவருடைய அந்த மைண்ட் செட்டு, அவருடைய அறிவாற்றல், அவருடைய ஆய்வுத்திறன் அந்த ஜாதகரோட ஜாதகத்தில் பொருந்தி போய் இருந்தால் மட்டும்தான் அது கரெக்டான பரிகாரமாக வெளியே வந்து அவர் கொடுக்கப்பட்டு அவரை வந்து மேலே கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அந்த மாதிரி பரிகாரங்கள் நிறையா நான் கொடுத்துட்டே வரேன், நிறைய கொடுத்துருக்குறேன். இந்த சரவண பவம் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான அப்டேட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஜோதிட அபூர்வமான விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்திகிட்டே இருக்கேன். தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்டே வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நான் உங்களுடைய விஜய்.